என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ரூல்ஸ் வந்து கண்ணை கட்டிடுவாங்க. கண்ணை கட்டிட்டு இந்த பிளாஸ்டிக் டம்ளரை சைடுல வைப்பாங்க. எந்த சைடுல வச்சுக்கலாம், சைடுல வைப்பாங்க. நம்ம கையில ஒரு டம்ளர் கொடுத்துருவாங்க. அந்த டம்ளர் கரெக்டா அதே பிளாஸ்டிக் டம்ளர்ல வைக்கணும். மொத்தம் 3 சான்ஸ். அந்த 3 சான்ஸ் தவறிட்டாங்க அப்படின்னா அதே மாதிரி பவுடர் பூசுவாங்க. பிளஸ் தலகாணி அடியும். அதுல ஸ்டார்ட். 1 2 போடா போடா போடா. ரெடி 1 2 ஒண்ணு எல்லாம் வெரி குட் ஸ்டார்ட். ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட். 1 2 இந்த கேமோட வின்னர்